ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே ஈஸியாக உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கணுமா? என்னுடைய சேனலில் போயிட்டு உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு நான் 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஜாரில் நான் கடலைப்பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் எல்லாம் தண்ணி வடிகட்டி இதில் பருப்பு ஆட் பண்ணியாச்சு. இது கூட நம்ம வச்சுருந்த பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நல்லா தண்ணி ஊற்றாம மசிச்சு எடுத்துக்கலாம். பல்ஸ் மோட்ல இந்த பல்ஸ் மோட்ல இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊத்தாம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பல்ஸ் மோட்லயே இதை ஃபுல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப நைஸா இல்லாம ஒன்றும் பாதியமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் உருண்டை குழம்புக்கு நல்லா வரும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சது, அப்புறம் தேங்காய் உங்களுக்கு இப்படியும் போட்டுக்கலாம், இல்லை நீங்க துருவியும் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு சால்ட். ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, நம்ம குழம்புல கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுவோம். ஸோ மீடியமா சால்ட் இதில் ஆட் பண்ணி இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அது லைட்டா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதுல ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இது கூடவே வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ப்ரௌனா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குனீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக வதங்கிடும். தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா
நம்ம இங்கே புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் ரெட் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மிக்சியில் பருப்பு அரைச்சோல அதோட தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வெறும் தண்ணி மட்டும் அதை அலசி ஊற்றிக்கோங்க. நம்ம வதங்குறப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடுங்க. இதை நம்ம குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளேயே உண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சதுனால நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அழகாக உண்டை பிடிக்க வரும். இந்த மாதிரி உண்டை பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இதை நீங்கள் வந்து பொரிக்கணும், ஆவி காட்டணும் எதுவும் அவசியம் இல்லை. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லா உண்டையும் நான் பிடிச்சி எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற டைம் நம்ம இதில் ஒரு உண்டையாக ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு பாலையாக ஆட் பண்ணிடுங்க. நம்ம உருண்டை போட்ட அந்த பாத்திரத்தில் இருக்க இதையும் கொஞ்சம் அலசி இதில் ஊற்றிக்கோங்க தண்ணியை. இந்த பால்லாம் உள்ளே போட்டு இது வந்து நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் இதை நீங்கள் கலக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. நல்லா கொதி வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த உண்டை உடையாமல் நல்லா வரும். இங்கே பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு காரெல்லாம் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொதிக்கிறப்போ நல்லா பால் மேலே ஏறி வருது பாருங்கள். அது வந்து ஒட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குழம்பு கொதிக்கிறப்போ உங்களுக்கு நான் பால் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா உடையாமல் அந்த பால் வந்திருக்கு. எந்த பாலுமே உடையாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. கலக்காதீங்க. அந்த பால் மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ அதுக்குள்ளே இருக்க உருண்டெல்லாம் நல்லா வெந்துடும். ஸோ 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோவில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. உருண்டை குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து இதை கலக்கி விடுறேன். உண்டை எதுவுமே உடையில பாருங்கள். போட்டு ஒரு 10 நிமிஷம் கலக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலக்கினாலும் இந்த உண்டை உடையாது. இப்போ பாருங்கள், எல்லா உண்டையும் உடையாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்க, உருண்டை உடையாம நல்லா அழகா வந்திருக்கு. இது மேல லைட்டா கொத்தமல்லி டெக்கரேட் போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை வந்து ஆவி காட்டில் பொரிக்கலை, எதுவுமே பண்ணல. அழகாக பால் உருண்டை பிடிச்சி அப்படியே குழம்புல போட்டேன். அழகாக சூப்பராக உடையாமல் உருண்டை வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த உருண்டை குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.